இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். பகுதி எண் 209 சர்ச் பெல் தமிழ் ஸ்டோரிஸ். பிரியமான சகோதர சகோதரிகளே, சர்ச் பெல் தமிழ் ஸ்டோரியை கேட்டு மகிழுங்கள். இதனைத் தொடர்ந்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் உள்ளங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு மிகுந்த ஆசீர்வாதம் பெருகும். இந்த சேனலை பற்றி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துக்களை தவறாது தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். இன்று நாம் கொடுத்திருக்கும் 2 படங்களிலும் உங்களுக்கு ஒன்று புதிர் தெரியும். ஒருவர் முரட்டு சர்வாதிகாரி, இன்னொருவர் புனிதர். இவர்கள் இருவரிடையே என்ன வித்தியாசத்தை கண்டோம் என்று பார்க்கலாமா? ஹிட்லர் நச்சுக்கனி கொடுக்கும் மரம். அன்னை தெரசா புனிதர் நல்ல கனி கொடுக்கும் மரம். இதுதான் இந்த பகுதியில் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறது. அடால்ஃப் ஹிட்லர் ஆஸ்திரியாவில் பிறந்தார். ஜெர்மனியில் மிகப்பெரிய சர்வாதிகாரி. 1933ஆம் ஆண்டு அவன் அதிபரானான். 1934இல் தனக்குத்தானே தோழர் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டான். இன்னொரு பெயரையும் ஏற்றுக்கொண்டான். ஓனாய் என்ற பெயரையும் புனைப்பெயராய் வைத்து கொண்டான். அதான் அடால்ஃப். போலந்தை கைப்பற்றுவதன் மூலம் ஐரோப்பாவில் 2ஆம் போரை தொடங்கி வைத்தான். உலகப்போர் இவனால் தான் 2ஆம் உலகப்போர் தொடங்கியது. அவன் முழுவதும் இராணுவத்தில் கடுமையாக ஈடுபட்டான். 6 மில்லியன் யூதர்களை படுகொலை செய்தான். போலந்தை கைப்பற்றுவதன் மூலம் 2ஆம் உலகப் போரை தொடங்கி வைத்து அதே சமயத்தில் யூதர்களுக்கு எதிராக கில்லட்டின் எந்திரத்தில் 60 லட்சம் யூதர்களையும் கொன்று குவித்தான். உலகமே வெறுத்து ஒதுக்கும் கெட்டவனாயிருந்தான். ஹிட்லர் 1945ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதியன்று உலகப்போரின் இறுதியில் ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் நாசி படைகள் வீழ்ச்சியுற்றதை கேள்விப்பட்டதும் அவனையும் அந்த படை நெருங்கும் நேரத்தில் தன் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். ஹிட்லர் வாழ்க்கைக்கு எதிர்மாறான வாழ்க்கையை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். நமது புனிதர் அன்னை தெரசா. செப்டம்பர் 5, 1910 அல்பேனியா நாட்டில் பிறந்தவர். இந்திய குடியுரிமை பெற்ற ரோம கத்தோலிக்க அருட்சகோதரி. 1950ஆம் ஆண்டு இந்தியாவின் கொல்கத்தாவில் பிறந்த பலருக்கும் பிறர் அன்பின் பணியாளர் என்ற கத்தோலிக்க துறவற சபையினை நிறுவி தொண்டாற்றினார். 45 வருடங்கள் ஏழை எளியோருக்கு, நோய்பட்டோருக்கு, அனாதைகளுக்கும், இறக்கும் தருவாயில் இருப்போருக்கும் தொண்டாற்றியவர். இவர் இந்தியா முழுவதும் வெளிநாடுகளுக்கும் பிறர் அன்பின் பணியாளர் சபையினை நிறுவினார். 1970ஆம் ஆண்டுக்குள் இவர் சிறந்த சமூக சேவகர் எனவும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் பரிந்து பேசுவர் என்றும் உலகம் முழுவதும் புகழப்பட்டார். 1979இல் அமைதிக்கான நோபல் பரிசினையும் 1980இல் இந்தியாவின் சிறந்த குடிமக்கள் விருதை, பாரத ரத்னா விருதினையும் பெற்றார். அன்னை தெரசாவின் பிறர் அன்பின் பணியாளர் சபை அவர் 1997இல் இறந்தபோது 123 நாடுகளில் 610 நிறுவனங்களை இயக்கி வைத்து கொண்டிருந்தது. இந்த நிறுவனங்களில் தொழுநோய், எய்ட்ஸ், காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான
நல்வாழ்வு மையங்களும், இலவச உணவு வழங்கும் இடங்களும், குழந்தைகள் குடும்பத்துக்கு ஆலோசனை திட்டங்கள், அனாதை இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள் ஆகியவைகளை நிறுவி உள்ளன. இதனையே நாம் திருவிவிலியத்தில் வாசிக்கும்போது மத்தேயு அதிகாரம் 7 என்ன சொல்கிறது என்று பார்ப்போமா? அது நமக்கு ஒரு நல்லதொரு படிப்பினையை விளக்கமாக சொல்லி காட்டுகிறது. 12 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் வாசிப்போம். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதனின் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வழி வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களை கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? 17ஆம் வசனம் சொல்கிறது, நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயலை கொண்டு இனம் கண்டு கொள்வீர்கள். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர் எல்லாம் விண்ணரசு செல்வதில்லை, மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை செயல்படுத்துபவர் செல்வார். பலர் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே, உன் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உன் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உன் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பதை சொல்லி கேட்கும்போது நான் சொல்லுவேன், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது. நெறிகெட்டவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இறைவார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அது வீட்டின் மேல் மோதியும் விழவில்லை, ஏனெனில் பாறை மீது அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை தாக்க அது விழுந்தது, இந்த பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த போது அவரது போதனை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்தார். அன்னை தெரசா மற்றும் ஹிட்லர் இவர்கள் இருவரில் மேற்கூறிய அறிவுரைக்கு உகந்தவர்கள் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இயேசுவின் போதனைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் அன்னை தெரசா புனிதராக நடந்து கொண்டார், மனித உள்ளங்களை கவர்ந்து கொண்டார். இந்த இரண்டு மனிதர்களின் இதயங்களை நாம் எவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கலாம்? ஒரு மனிதர் நச்சுக்கனி கொடுத்தவர் ஆவார், அன்னை தெரசா நல்ல கனி கொடுத்தவர். இந்த கதையின் அமைப்பு, இந்த வாசகங்கள் எல்லாமே
கிறிஸ்துவின் கோட்பாடுகளின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டியதின் அவசியத்தை தெளிவுபடுத்துகிறது. உங்கள் அனைவருக்கும் இந்த வசனங்களை கேட்டு இன்னும் பல அரிய பெரிய காரியங்களை எல்லாம் தொடர்ந்து இந்த சேனல் மூலம் கேட்பீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.